ஹை காய்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டெக்னோ KE5 மாடலு. ஃபேனில் டிஸ்பிளேலாம் உடஞ்சிச்சு, ஃப்ரேம்லாம் நெளிஞ்சிருச்சு. எப்படி நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறோன்னு பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். மொபைல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபோன் கம்ப்ளைண்ட் நடந்தால் நம்ம கடை கொண்டு வாங்க. நம்ம கடை லொக்கேஷன் வந்து மதுரை பெரிய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் 9வது ரோடு. இல்லை டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணிக்கோங்க.